நமது அருட்குரு வள்ளல் பெருமானின் திருவருட்பாவில் கொடிப்பாடலின் அருள் அடிகளில் உள்ள ஆன்மநேய அருள் அசைவுகளை வசன கவிதையாக எழுதி உங்களின் அன்பு கவனத்திற்கும் சிந்தனைக்கும் நேசமுடன் இங்கே வாசிக்கின்றேன். ஆன்மநேய கொடி. ஆன்மநேய கொடியே ஆண்டவர் கொடி. மற்றவை எல்லாம் மாயக் கொடிகளே. கருவோடு வளரும் கொடி, கனிவோடு படரும் கொடி. அது என்ன கொடி? இது பாலமுதம் பருகி பழக்கமில்லா பசுந்தளிருக்கு பாங்குடன் ஆங்கே தேனுக்கும் மேலான தாயமுதம் தரும் கொடி. அஃது தாயோடு சேயதனை தக்கபடி இணைக்கின்ற தொப்புள் கொடி. இக்கொடிக்கு கைமாறு எவ்வாறும் இல்லையில்லை என்றாலும் அது நஞ்சென்று அழைக்கப்படும், நறுக்கென்று அறுக்கப்படும். எதற்கென்று எல்லோருக்கும் தெரியும். அது பிறந்த குழந்தை வான்மரமாய் வளர்வதற்கே. உணவோடு உயிரும், உயிரோடு உணர்வும், உணர்வோடு உறவும் தந்திட்ட இக்கொடியாம் ஆதிக்கொடியை அறுத்து விட்டால் என் செய்கும்? பசிக்குமே பசுந்தளிருக்கு. உணவோடு உயிரும், உயிரோடு உணர்வும், உணர்வோடு உறவும் தந்திட்ட இக்கொடியாம் ஆதிக்கொடியை அறுத்து விட்டால் என் செய்கும்? பசிக்குமே பசுந்தளிருக்கு. பால் சோறு உண்டிடுமோ, பழச்சாறு பருகிடுமோ, கரும்பும் கற்கண்டும் கண்ட பசி போக்கிடுமோ, மலர்த்தேன் கொடுக்கலாகுமோ, அல்லது மற்ற ஏதேனும் உணவு உண்டோ உலகினில்? பால் சோறு உண்டிடுமோ, பழச்சாறு பருகிடுமோ, கரும்பும் கற்கண்டும் கண்ட பசி போக்கிடுமோ, மலர்த்தேன் கொடுக்கலாகுமோ, அல்லது மற்ற ஏதேனும் உணவு உண்டோ உலகினில்? எவ்வுணவும் அதற்கு இல்லை எவ்வுலகு சென்றாலும் எவ்வளவு முயன்றாலும். எனவேதான் தடையின்றி சுரக்க வைத்தான் தாயமுதம் அன்னையிடம். கொடிப்பால் ஒன்றை நீக்கி மடிப்பால் இரண்டு தந்த, கொடிப்பால் ஒன்றை நீக்கி மடிப்பால் இரண்டு தந்த கடவுட்கருணையை என்னென்று சொல்லுவேன், ஏதென்று உரைப்பேன். அதோ அன்று கருவில் இருளில் வளர்ந்த பசுந்தளிர், இதோ இன்று உலகில் ஒளியில் அன்னையின் முகம் பார்த்து அகம் பூக்கும். முத்தமிழும் மெச்சுகின்ற மழலை மொழி செய்து முத்தம் பெறும் அன்னை முதல் அனைவரிடமும். கடவுள் தயவாலே காலங்கள் உருண்டோடும், மழலையோ மனிதனாகி மண்ணுலகில் மகிழ்ந்திருக்கும். கடவுள் தயவாலே காலங்கள் உருண்டோடும், மழலையோ மனிதனாகி மண்ணுலகில் மகிழ்ந்திருக்கும். இந்நிலையில் இவனைச் சுற்றி இங்குமங்கும் பல கொடிகள் செடிகளாய் வளர்ந்து நிற்கும். ஆன்மநேய பயிரை அழித்திடவே அவைகளில் சில சாதி சமய மதக்கொடிகள், இன மொழி வெறிக்கொடிகள், அரசியல் சினிமா நச்சு கொடிகள், இன்னும் பல வேஷ மோச நாசக் கொடிகள். இவை அத்தனையும் மதிமயக்கும் மாயக் கொடிகளே. சாதி சமய மதக் கொடிகள், இன மொழி வெறிக்கொடிகள், அரசியல் சினிமா நச்சு கொடிகள், இன்னும் பல வேஷ மோச நாசக் கொடிகள். இவை அத்தனையும் மதிமயக்கும் மாயக் கொடிகளே. ஆதி கொடி அறுத்து அன்னைநேயம் கண்ட மகன் பாதியில் வந்த இந்த வீதி கொடிகள் அறுத்து வெற்றியுடன் ஆன்மநேயம் காண்பது என்னாலோ? அது என்னாலோ, அது எப்பொழுதோ என்றெண்ணி இருக்க வேண்டாம். அது இப்பொழுதே இக்கணமே என்றெண்ணி எழுந்திடுவீர் ஏற்றம் பெற. இக்கணமே தக்க தருணம். இது நல்ல அருட்தருணம்.
ஒன்றுபடுவோம், ஆன்ம நேயத்தால் உய்வு பெறுவோம். இவ்வாறு நாம் காணும் ஆன்மநேயம் அகிலமெங்கும் காணும் முகத்து நமதகத்தின் கொடியை புறத்தும் ஏற்றுவோம். இஃது மானுடத்தை பிரிக்கும் மற்றோர் கொடி அல்ல. முல்லை முள்ளால் எடுத்து காயங்கள் ஆற்றியே கருணையை வளர்க்கும் அறிவின் முயற்சி அருள் ஆன்ம புரட்சி என்றறிந்து எழுந்திடுவீர் ஏற்றம் பெற. அறிவின் முயற்சி அருள் ஆன்ம புரட்சி என்றறிந்து எழுந்திடுவீர் ஏற்றம் பெற. இக்கொடி அருட்கொடி, இருள் நீக்கும் அருள் ஜோதி கொடி, ஆனந்த சொரூபக் கொடி, எல்லாம் செய் வல்ல கொடி, தனிக்கொடி அருள் மணிக்கொடி, தருணக் கொடி கருணைக் கொடி, கோடுமனம் அடக்கி படுபிழை பொறுத்து நலங்கொடு கர்மயோக ஞான சித்தியெல்லாம் காட்டும் கொடி. கொடுமனம் அடக்கி படுபிழை பொறுத்து நலங்கொடு கர்மயோக ஞான சித்தியெல்லாம் காட்டும் கொடி, நீட்டுக்கொடி பரநாத நாட்டுக்கொடி, சுத்த சன்மார்க்க கோட்டைக் கொடி, அருள் ஞானக்கொடி, காலத்தை வெல்லும் ஞாலக்கொடி, கருணையில ஆட்சி கடுகு ஒழிந்திட, அருள் நயந்த நன்மார்க்கர் ஆண்டிட, தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெற்றிட, நன்று நினைத்து எல்லோரும் இசைந்து வாழ்ந்திட, புல்லொழுக்கம் எல்லாம் புணரியடை போய் ஒழிந்திட, நல்லொழுக்கம் ஒன்றே இந்நானிலம் கண்டிட, இல்லொழுக்கில் செத்தார்கள் எல்லாம் எழுந்து வந்தே, தெல்லொழுக்கில் ஒத்தாராய் உவந்து வாழ்ந்திட, விச்சை அரசே வழங்கித் துலங்கிட, தூயதனி பேரருட் செங்கோள் செலுத்தும் சுத்த சன்மார்க்க நீதிக்கொடி, நம ஈன்ற ஆதிக்கொடி, உலகு கட்டி ஆளும் கொடி, அடியோர்க்கு அருளும் ஆன்ம நேயக் கொடி, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடி, இந்த ஆன்மநேயக் கொடியே ஆண்டவர் கொடி, மற்றவையெல்லாம் மாயக் கொடிகளே என்றறிந்து எழுந்திடுவீர் ஏற்றம் பெற. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. எல்லா புகழும் இறைவனுக்கு, நம் எல்லா நிலையிலும் அவன் திருவருள் துணையிருக்கு. அருள் பெரும் ஜோதி அற்புதக் கடவுளாகிய ஆண்டவரே, அகிலத்தார்களுக்கு அருளப்பட்டுள்ள அளவிலா அருள் இன்பத்தை அனுபவிக்க அறியாது, அவர்களோ அளவிறந்த அவத்தை அல்லல்களில் அழுந்துவதை அருளால் அறிவன் அடியன். அருளின் அடிப்பொடியிலும் அடிப்பொடியனாகிய அர்ப்பணாம் அடியனுக்கும் கூட அருளால் அடைவித்து அருளிய அருளின்ப அனுபவங்களை அகிலத்தார்களும் அடைந்து அனுபவிக்க அருள்கவே. அத்துடன் அன்பும் அறமும் அகிலமெங்கும் அறிந்தோங்கி அருளாட்சி அமைந்திடவும் அருள்கவே. வாழி இவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. இவ்வையமும் வானமும் மற்றவும் உய்யட்டும் வள்ளலார் அருள் வழியால். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நோன்பு இக்குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இங்ஙனம் உங்கள் அன்பன் ஆன்மநேயன் துரை. நன்றி, வணக்கம். இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம் பொது நல்ல நடம் வல்ல புண்ணியரே கேளும் பொய்யேதும் சொல்க
பொடியாயிற்று. தாபமும் சோபமும் தான் தானே சென்றது. தத்துவம் எல்லாம் என்பதும் நின்றது. கரையாயனது மன கல்லும் கரைந்தது. கரையாயனது மன கல்லும் கரைந்தது. கலந்து கொழற்கண் கருத்தும் விரைந்தது. புறையா நிலையில் என் புந்தியும் தங்கிற்று. பொய்படா காதல் ததும்பி மேற்பொங்கிற்று. இது நல்ல தருணம் அருள் செய்ய. இது நல்ல தருணம். சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்தலைகின்ற உலகி அலைந்து அலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே. நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே ஞான நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தரவர்தானே. வீதியிலே அருட்சோதி விளையாடல் புரிய. வீதியிலே அருட்சோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது. கூவுகின்றேன் உமையே. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவருளந்தான். சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகதம் அடிக்கேவல். அந்த வித்தகதம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ. நிதியே என் உள்ள நிறைவே. பொதுவில் நிறைந்த சிவபதியே. அருட்பெரும் ஜோதியனே. அம்பலம் விளங்கும் கதியே. என் கண்ணும் கருத்தும் கழிக்க கலந்து கொண்ட மதியே. அமுதமழகே நின் பேரருள் வாழியவே. வாழியன் ஆண்டவன் வாழியன் போனருள் வாய்மை என்று வாழி. எம் மாண்புகள் வாழி. என் நாதன் மலர்ப்பதங்கள் வாழி. மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி. இவ்வையமும் வானமும் மற்றமும் வாழியவே.